இது பார்த்தீங்கன்னா கோல்டன் செப்பரேட். இது வந்து எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டான பேர்டு. இது நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. ஃபேன்சிலேயே டாப் ப்ரீடு அப்படின்னா இதோட ஒரு பேர்லாம் 25K வந்துச்சு, அடல்ட் பேர்லாம். இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குது ப்ரைஸ் இதுக்கு. என்னோட மொபைல் நம்பர் பார்த்தீங்கன்னா 984 கொச்சின் பேண்டம். இதுதான். இது ரொம்ப மினியேச்சர், ரொம்ப குட்டியாக இருக்கும். இது அடல்ட், நம்மளோட பேரண்ட் ஸ்டாக்கு. ரொம்ப குட்டியாக இருக்கும், நல்லாயிருக்கும் இதுவும் பார்க்குறதுக்கு. ஹாய் ப்ரோ, வெல்கம் டு ஃபேன்சி பர்ட் சென்னை யூடியூப் சேனல். ப்ரோ உங்கள் பேர் என்ன, இது எந்த ஏரியா, நீங்கள் என்ன மாதிரியான பேர்ட்ஸ் வளர்க்குறீங்க, நம்ம வியூவர்ஸ் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்களேன். என் பேர் வந்து சாமு. இது வந்து நம்ம எங்கே இருக்குன்னா கிண்டியில் மடுங்கிற பிரிட்ஜு பக்கத்தில் இருக்குது. ரேஸ் கோர்ஸ்லேருந்து 1 கிலோமீட்டர். ஆஃப்கோர்ஸ் கிண்டி ரேஸ் கோர்ஸில் 1 கிலோமீட்டர் தான் நம்ம வீடு. நான் இப்போ நம்ம செட்டப் பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு டெரஸ் மேலே தான் வச்சுருக்கோம். ஒரு ஷெட்டு மாதிரி கட்டிட்டு வெளியிலையும் ஃபேன்சி ப்ளஸ் மெயினாக நம்ம ஃபேன்சி பேர்டு தான் பண்ணுறோம், ஃபேன்சி சிக்கன் பண்ணுறோம். அதில் கிட்டத்தட்ட நம்மக்கிட்ட ஒரு 20 வெரைட்டிஸ் இருக்குது. எல்லா கலர்ஸும் எல்லா டைப்பு வெரைட்டிஸும் இருக்குது. ப்ளஸ் பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி கொஞ்சம் வச்சுருக்கோம். அது நம்ம வீட்டு யூஸ்க்காக, முட்டைக்காக நம்ம வீட்டு யூஸ்க்காக வச்சுருக்கோம். இப்போ ஃபேன்சி கோழிக்கான மார்க்கெட்டிங் சென்னையில் எப்படி பிரதர் இருக்குது? சென்னையில் நல்லாயிருக்கா இல்லை அவுட் ஆஃப் சென்னை வந்து நல்லாயிருக்குன்னு நினைக்கிறீங்களா? சென்னையிலையும் வாங்குறாங்க. பட் ஆனால் பர்டிகுலராக 1-2 ப்ரீட்ஸ் ரொம்ப சென்னையில் சில்கி, அப்புறம் அந்த போலிஷ் கேப்ஸு, அந்த மாதிரி ஜாப்பனீஸ் பேண்டம், டேபிள் ஃபைட்டர், அதெல்லாம் சென்னையில் மூவ் ஆகுது. வெளியில் பார்த்திங்கன்னா தமிழ்நாடு சைடு, சென்னை விட்டு வெளியே பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல திருச்சி, புதுக்கோட்டை, அங்கெல்லாம் நான் பார்த்திங்கன்னா பிரம்மா, சில்கிஸ் அங்கேயும் எடுக்கிறாங்க. வேறு வெரைட்டிஸ் ஃபயோமீஸு, அப்படி நிறைய வெரைட்டிஸ்லாம் போகுது. பிரதர் இப்போ உங்ககிட்ட என்னென்ன ஃபேன்சி சிக்ஸ்லாம் இருக்குன்றதை நம்ம பார்க்கலாமா? கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து சில்கி. இது ஆல்மோஸ்ட் 2 months சில்கி. இது பிளாக் சில்கி. இது நல்ல இம்போர்ட்டட் லைனேஜ். இது ஆக்சுவலாக நான் வெளியேருந்து எடுத்தேன். இதை இம்போர்ட்டட் லைனேஜ். இப்போ இவங்களோட ஆரிஜின் எந்த ஊர் ப்ரோ? இது சில்கி பார்த்திங்கன்னா நம்ம யூகேல மெயினாக அது சில்கியில் இதாகுது. பட் எல்லா ஊர்லேயும், நம்ம ஊரில் இப்போ எல்லாமே இருக்குது. நம்ம ஊரில் எல்லாமே இருக்குது. இது வந்து இம்போர்ட்டட் லைன். இது பக்காவாக இம்போர்ட்டட் லைனு. நல்ல ஹெட்டு வருது. 2 months தான் ஆகுது. நல்லா எப்படி இருக்குது பாருங்கள் குவாலிட்டி. இதை தான் நான் பேரண்ட் ஸ்டாக்காக ரெடி பண்ணி செட் பண்ண போகிறேன் இதுக்கு மேலே. பிளாக் சில்கி. இது பார்த்திங்கன்னா சில்வர் போலிஷ் கேப்பு. இதோட ஆரிஜின் பார்த்திங்கன்னா போலாண்ட். ஆக்சுவலாக போலாண்டில் இது லேயராக யூஸ் பண்ணுறது. இது சில்வர் போலிஷ் எக்குக்காக அங்கே யூஸ் பண்ணுறது. பட் ஆனால் இங்கே நம்மளுக்கு இது ஃபேன்சி, நல்ல முட்டை போடும். இது சில்வர் போலிஷ் கேப். ஃபீடிங்லாம் எந்த மாதிரி பிரதர்? இது நம்ம ஃபீட் பண்ணுறது இப்போ பார்த்திங்கன்னா க்ரோயர் லேயர்னு ஒரு ஃபீடு. முட்டை போட ஆரம்பித்ததுக்கப்புறம் லேயருக்கு சேஞ்ச் ஆகிடணும். லேயருக்கு நம்ம கம்பெனி ஃபீடிங் தான் ஃபுல்லாக. கம்பெனி ஃபீடிங்கு ப்ளஸ் முட்டை போட ஆரம்பிச்சதுக்கப்புறம் நான் என்னோடய ஃபீட் கொஞ்சம் அந்த கம்பு, கோதுமை, அரிசி அது லேயரோட மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் அந்த மாதிரி தானியங்களும் போட்டு இப்போ நான் 2த்தையும் மிக்ஸ் பண்ணி போடணும். நான் போடுவேன், எனக்கு முட்டை வருது, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இது பார்த்திங்கன்னா பெக்கின் பேண்டம். இதுவும் இம்போர்ட்டட் லைனு. இது பார்த்திங்கன்னா ஒரு மெயிலு 2 ஃபீமேல் இருக்குது. பார்த்திங்கன்னா கோல்டு, பஃப் கலர், லெமன் கலரு ஒரு இது. இதுலேயே வந்து கலர் டிஃப்ரென்ஸ் வரும். நல்லாயிருக்கும். இந்த மேல் வந்து என்ன கலர் சொன்னீங்க? அது பஃப் கலரு, பஃப் சொல்லுவோம். அது நல்லா எப்படி சொல்கிறது, இம்போர்ட்டட் லைன். இது பூட்டு எல்லாமே செக் பண்ணால் தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு கோழிக்கு எதனா ஃபீடிங் மாறுமா? இல்லை எல்லா கோழிக்கும் ஒரே ஃபீடு தான். ஒரே ஃபீடிங். ஒரு ஏஜ் மாறும்போது அவ்வளோ தான். ஃபஸ்ட்டு 2 months ஸ்டார்டருக்கு அப்புறம் க்ரோவர் லேயரு, முட்டை போட ஆரம்பிச்சதுக்கப்புறம் பியூர் லேயருக்கு சேஞ்ச் ஆகிடணும். அவ்வளோ. இது பார்த்திங்கன்னா கோல்டன் ஃபயோமி. எனக்கு தெரிஞ்சு சென்னையில் யார்கிட்டையுமே இது கோல்டு இல்லை, நம்மக்கிட்ட ஒண்டி தான் இருக்குது. இது சில்வர் ஃபயோமி எல்லாருக்கிட்டையும் இருக்குது. இது கோல்டு ஃபயோமி. ஃபயோமியில் கோல்டு. இந்த மேல் கோல்டா இல்லை ஃபீமேல்? ரெண்டுமே கோல்டு. கோல்டு கலர். இப்போ நீங்கள் வளர்க்குறது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கேஜ் மெத்தடில் போட்டிருக்கீங்க. ஆமாம். நம்மளுக்கு கேஜ் மெத்தட் வந்து பெஸ்ட்டாக இல்லை வந்து மொத்தமாக நம்ம குரூப்பாக விட்டு வளர்க்குறது எது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும்? ஃபேன்சி கோழி பொறுத்த வரைக்கும் கேஜ் மெத்தட் தான் பெஸ்ட்டு. ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் வந்துட்டு குரூப்பாக போட்டிங்கன்னா கிராஸ் ப்ரீட் ஆகிடும். கிராஸ் ப்ரீட் ஆகிடுச்சுன்னா கலர்ஸ் வேறு மாதிரி ஆகிடும். அது போலிஷ் கேப் கூட ஃபயோமி சேர்ந்துச்சுன்னா ரொம்ப கேவலமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதனால் அந்தந்த ப்ரீட்ஸோட அது போட்டால் தான் இதாக இருக்கும். கேஜ் மெத்தட் தான் பெஸ்ட்டு எப்போவுமே ஃபேன்சியை பொறுத்த வரைக்கும். இது பார்த்திங்கன்னா கோல்டன் செப்பரேட். இது வந்து எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டான பேர்டு. இது நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. ஒரு நார்மலாக ஒரு பட்ஜெட்டில் ஸ்பேங்கிள் மார்க்கிங் மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்குது. இது ஆக்சுவலாக சின்ன ஒரு பிஜின் சைஸ் தான் இருக்கும். இது அவ்வளோதான். நல்ல குவாலிட்டியான பேர்டு. ஒன் செகண்ட் சொல்லுங்கள், பேர் என்னது? இது கோல்டன் செப்பரேட். செப்பரேட்.
கோல்டன். அது நல்லா இதில் மேல் ஃபீமேல் பார்க்கறதுலாம் அந்த கொண்டை வச்சு கொண்டை வச்சு தான் பார்க்கணும். கொண்டை வச்சு தான் மேல் ஃபீமேல். இப்போ இதுங்களுக்கு நம்ம சிக்கில் நம்ம மேல் ஃபீமேல் பார்க்க முடியுமா? சிக்கில் பார்க்க முடியாது. நான் இதோட சிக்ஸை காட்டுறேன். ஒரு 2 months 2.5 months சிக் இருக்குது நம்மக்கிட்ட. அதை காட்டுறேன். அதில் தெரியும் 2.5 அந்த ஸ்டேஜ்லேருந்து தான் நம்மளுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இது பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருந்தேன்ல இந்த கோல்டன் செப்பரேட்டு, இதோட இது மெயிலு, இது ஃபீமேல். கொண்டை இருக்கிறது மேலு, இது வந்து ஃபீமேலு. கொண்டை இல்லாதது ஃபீமேல். இது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கொண்டை வந்து எத்தனை மந்தில் ஸ்டார்ட் ஆகும் வளர்கிறதுக்கு? இது கரெக்டாக 1 monthலேயே நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். சின்னதாக வரும். இது இப்போ 2.5 months ஆயிடுச்சு. இது நியர் to 3 months. இது அப்படியே சின்னதுலேயே அப்படியே தெரிய ஆரம்பிக்கும். 1 monthல கண்டுபிடிச்சிடலாம். கொஞ்சம் பெரிய சைஸ் வருவாங்க. நம்ம பார்த்தல பேரண்ட்டு அங்கே அதான் அந்த சைஸ் தான். அதான் சைஸு. இது பார்த்தீங்கன்னா மில்லி, சில்வர் மில்லி. இதோட பியர்டு ஆக்சுவலாக பியர்ட் டைப். இதில் நான் பியர்டு இருக்குது. நம்மக்கிட்ட ஃபுல்லாக பியர்டு தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா தாடி இருக்கும் பாருங்கள். க்ளோஸ் அப் வச்சிங்கன்னா தெரியும் தாடி இருக்கும். இது சில்வர் மில்லி. ஒரு மேலு 2 ஃபீமேலு. கீழே அந்த வாய் கீழே ஒரு தாடி இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் பியர்ட் டைப். இதில் நான் பியர்டும் இருக்கும். அந்த பியர்டுக்கு தான் வேல்யூ. பார்த்தீங்கன்னா சில்வர் செப்பரேட்டு. ஏற்கனவே பார்த்த கலரில் இது வேறு சில்வர். இது அது கோல்டு, இது சில்வர். இதுவும் நல்லா மார்க்கிங் எல்லாமே நல்லாயிருக்கும். சூப்பர். பார்த்தீங்கன்னா கொச்சின் பேண்டம். இதுதான். இது ரொம்ப மினியேச்சர், ரொம்ப குட்டியாக இருக்கும். இது அடல்ட், நம்மளோட பேரண்ட் ஸ்டாக்கு. ரொம்ப குட்டியாக இருக்கும், நல்லாயிருக்கும். இதுவும் பார்க்குறதுக்கு நல்லா. இப்போ 2 ஃபீமேலுக்கு ஒரு மேல் நம்ம அந்த மாதிரி வச்சுக்கலாம். அந்த 3 கூட போடலாம். பட் ஆனால் நான் 2 தான் போட்டிருக்கேன். இது நல்லா சூப்பராக இருக்கும். இது பார்க்குறதுக்கு நல்லா எக்கிங் போடும். நல்லா எக் போடும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு 2 monthsக்குலாம் பார்த்தீங்கன்னா 1500லேருந்து ஸ்டார்ட் ஆகும் நம்மக்கிட்ட. பேர் 1500லேருந்து நம்மக்கிட்ட ஸ்டார்ட் ஆகும். 2 இல்லை 3 months ஸ்டிக்கு அந்த மாதிரி. டே ஓல்ட் சிக்ஸும் கொடுக்குறோம். எல்லாமே இது பண்ணிகிட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா கோல்டன் போலீஸ் கேப்பு. இது இன்னும் எக்கு ஸ்டார்ட் ஆகலை. இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிடும். இன்னும் 10-15 daysல ஸ்டார்ட் ஆகிடும். இதோட பேரண்ட்டு நம்ம பல வயசாகிடுச்சு கொடுத்துட்டு இப்போ அடுத்தது பேட்ச் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இதோட ப்ரைஸ்லாம் என்ன பிரதர்? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதோட பேரண்ட்டெல்லாம் இந்த சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பேர் வந்து 4000 போகும். 4000 அதாவது அடல்ட்டு. ஆமாம், 4000 போகும். இதோட சிக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 3 months ஃபுல் வேக்சினேட்டட் சிக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம 1600லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம் கொடுக்கறதுக்கு. இது பார்த்தீங்கன்னா கொலம்பியன். இவங்க தான் ஃபேன்சிலேயே டாப் பிரீடு. பார்த்தீங்கன்னா இதோட ஒரு பேர்லாம் 25K வந்துச்சு. அடல்ட் பேர்லாம் இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குது ப்ரைஸ். இதுக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப ஹெவி சைஸ். இதில் 7 kgs வரும். 7 கிலோ வரைக்கும். 7 கிலோ மெயில். இது வந்து இன்னும் வளரும். மேல் அண்ட் ஃபீமேல் நம்மக்கிட்ட அது ஒரு பேர் இருக்குது. இது என்ன கலர்? இது ஒயிட். இதுக்கு பேர் வந்து கொலம்பியன் பிரம்மா. ஆமாம், இதுதான் பிரம்மா. இதுதான் பிரம்மா. பிரம்மாவில் இது கொலம்பியன் பிரம்மா. இது இம்போர்ட்டட் லைன். இது எல்லாமே நல்லா ஹெவி சைஸில் வரும். இது இதோட சிக்ஸ்லாம் நம்மக்கிட்ட அவைலபிலிட்டி எப்போவுமே இருக்கும். பார்த்தீங்கன்னா கோல்டு பேட்ரிஜ். இதோட பாருங்கள், இதெல்லாம் எவ்வளோ சைஸாக இருக்குது பாருங்கள். இந்த மெயிலெலாம் நல்ல ஹெவி சைஸு, மார்க்கிங் எல்லாமே நல்லாயிருக்கும். இதுக்கு இது வந்து கோல்டு. இதெல்லாம் நல்லா எக்கும் நல்லா லே பண்ணுவோம். இவங்கெல்லாம் நல்ல எக்கு நல்லா லே பண்ணுவாங்க. இவங்களோட ப்ரைஸ் என்ன ப்ரோ? அது இப்போ நம்ம இவங்களோட அடல்ட் பார்த்தீங்கன்னா 12,000 ஒரு பேர். இப்போ நீங்கள் வாங்கி இந்த கலெக்ஷன் பண்ணுறதெல்லாம் இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளேயே கிடைக்குதா இல்லை வெளியூரில்? இல்லை, நான் எல்லாமே வெளியேருந்து எடுத்தது தான். வெளியேன்னா பார்த்தீங்கன்னா அவுட் சைட்லலாம் கிடையாது. நிறைய பேர் அப்படி சும்மா சொல்லுவாங்க அவுட் சைடு அப்படின்னு சொல்லிட்டு. எக்கு நான் 1-2 வாட்டி பண்ணியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கேரளாலேருந்து எடுத்தது தான். எல்லாமே கேரளாலேருந்து எடுத்தது தான். இது பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் கேம் பேண்டம். கேம் பேண்டம் சின்னதாக இருக்குது. ஆமாம், சின்னதாக இருக்குது. கேம் பேண்டம் நல்ல ஸ்பீடாக இருக்குமோ? இது நல்லா ஸ்பீடாக இருக்கும், ஆக்டிவாக இருக்கும். நல்லா குட்டி பிரீடு. இது நல்லா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இவ்வளோ தான் வளரும். இதில் கலர்ஸ் நிறைய வரும். நிறைய கலர்ஸ் இருக்குது. நம்மகிட்ட சிக்ஸ் இருக்குது. நான் காட்டுறேன் பாருங்கள் உங்கள்கிட்ட. இது பார்த்தீங்கன்னா ஜாப்பனீஸ் பேண்டம். ஆமாம், இது ஜாப்பனீஸ் பேண்டம். நிற்கிற ஸ்டைலு நல்லா அழகாக இருக்கும். வால் அப்படியே நிற்கும் பாருங்கள். 90 degreeல அப்படியே வால் நிற்கும். இது ஜாப்பனீஸ் பேண்டம். இதில் நம்மக்கிட்ட ஒரு மெயிலு ஃபீமேல்ஸ் இருக்குது. இது எல்லாமே ஒரே ப்ரீடு தான், ஜாப்பனீஸ் பேண்டம். ஆமாம் ஆமாம். வேணா கலர் வேறு கலர்ஸ். அப்போ தான் நல்லா சிக்ஸ், நிறைய சிக்ஸ் கிடைக்கும். நல்லா கலர்ஸில் கிடைக்கும். இவங்களாம் என்ன ப்ரைஸ்க்கு நீங்கள் சேல்ஸ் பண்ணுறீங்க சிக்ஸ்லாம்? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சிக்ஸாக டே ஓல்ட் சிக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 150-200 கொடுப்போம். ஒரு 3 monthsக்கு பார்த்தீங்கன்னா 1500 அந்த மாதிரி கொடுப்போம்.
இது வந்து அமெரிக்கன் சில்கி இது எல்லாருமே மேக்ஸிமம் ஒரு ஃபேன்சி கோழினா ஃபஸ்ட்டு தெரிஞ்சவங்களுக்கு இதுதான் நினைக்கிறேன். அமெரிக்கன் சில்கின்றது நிறைய பேருக்கு ஒரு காமனாக தெரிஞ்ச இது. ரொம்ப அழகாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. இது எல்லாமே இம்போர்ட்டடு. இம்போர்ட்டட் தான் இவங்க எல்லாமே. இதெல்லாம் இம்போர்ட்டட் பேர்டு. இவங்களுக்கு வந்து இப்போ முட்டை போட்டு ஸ்டேஜ் இதாகிடுக்கனால முடியல தலையில் எல்லாம் கொத்தி இது பண்ணியிருக்காங்க. ஓகே, நல்லா சூப்பராக இருக்கும். சிக்ஸ்லாம் என்ன ப்ரைஸ் ப்ரோ போயிட்டுருக்கு? இவங்களோட சிக்ஸ் பார்த்தீங்கன்னா 3 months சிக்கு பார்த்தீங்கன்னா 1800 அந்த ரேஞ்சில் கொடுப்போம். இது பார்த்தீங்கன்னா ஃபயோமி. அப்புறம் சும்மா 1-2 நாட்டுக்கோழி இருக்குது. இதில் கருங்கோழிலாம் இருக்குது. ஃபயோமி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சிக்ஸு பார்த்தீங்கன்னா நான் ஒரு பீஸ் 100 rupeesனு கொடுப்பேன். இப்போ இருக்கிற ஸ்டேஜில் ஒரு பீஸ் 100 rupees 120 அந்த ரேஞ்சில் கொடுப்பேன். உங்களோட ஃபேன்சி சிக்ஸ் எல்லாத்தையுமே பார்த்துட்டோம். இப்போ நம்ம வியூவர்ஸ்க்கு என்ன டவுட் வரும்னா உங்ககிட்ட எவ்வளோ இருந்து, அதாவது ப்ரைஸ் ரேஞ்சு எவ்வளோலேருந்து எவ்வளோ வரைக்கும் இருக்குன்றதை கொஞ்சம் சொல்லுங்களேன். பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஸ்டார்ட் ஆகிறது பார்த்தீங்கன்னா ஃபயோமி சிக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள்கிட்ட சொன்னல அது 120லேருந்து கொடுப்போம். நம்ம 100 to 120லேருந்து கொடுப்போம். அது பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 25 days ஆனது, நியர் டு 1 month அந்த ரேஞ்சில். அதுக்கப்புறம் போக போக ப்ரைஸ் அது இப்போ அது வந்து இப்போ 2 months ஆகுதுன்னா இன்னொரு எப்படி சொல்கிறது 2 months 2.5 months வந்து அது வந்து ஒரு பீஸ் 400 rupeesன்னு சொல்லுவாங்க. ஏஜுக்கு ஏற்ற மாதிரி குவாலிட்டி அடல்ட் ஆகிடுச்சுன்னா அது எக்கிங் பேர் எக் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸ்டார்ட் ஆகுது பேசிக்காக. 100 இருந்து ஹையஸ்ட்டாக எவ்வளோ வரைக்கும் இருக்கும் உங்ககிட்ட? என்கிட்ட டே ஓல்ட் சிக்ஸ் பார்த்தீங்கன்னா கொலம்பியன் பிரம்மாலாம், ஆனால் டே ஓல்டாக கொடுக்கறதில்ல. கொலம்பியன் பிரம்மா அது வந்து 1500 இப்போ போயிட்டுருக்கு, ஆனால் கொடுக்கறதில்ல இப்போ. இப்போ பிரம்மா செராமான்னு இருக்குது. செராமா இப்போ நம்மக்கிட்ட இப்போ இல்லை, கொடுத்துட்டோம். அதை செராமா பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு பேர் வந்து 12Kலேருந்து மலேசியன் செராமா 12,000 வரைக்கும் இருக்குது. ஆமாம், 12,000 இல்லை, அதுக்கு மேலேயே இருக்குது நம்மக்கிட்ட. கொலம்பியன் பிரம்மாலாம் பார்த்தீங்கன்னா 15,000-18,000 ஆகும் கொலம்பியன் பிரம்மா. இப்போ டிரான்ஸ்போர்ட்டேஷன் இந்த வீடியோ பார்க்குறவங்க மேபி கர்நாடகாவில் இருக்கலாம், இல்லை அவுட் ஆஃப் சென்னையில் இருக்கலாம், ஆந்திர பிரதேஷ், இப்போ அந்த மாதிரி இடத்துக்குலாம் நீங்கள் வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ணுறீங்களா? பண்ணிட்டு தான் இருக்கோம். நம்ம பெங்களூருக்கு அமுச்சு விட்றோம். அப்புறம் பெங்களூர் பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் போயிடும். சில டைம் ஒரு டைமில் ட்ரெயினில் இங்கேருந்து நம்ம வெட்டினரி சர்டிஃபிகேட் அதெல்லாம் கொஞ்சம் இது காம்ப்ளிகேட் இருக்குது. சென்னையிலேருந்து அனுப்புகிறோன்னா அதெல்லாம் ப்ரொசீஜராக பண்ணி தான் அனுப்ப முடியும். நம்ம அதுவும் பண்ணுறோம். அப்புறம் ஆந்திராவுக்கு அமுச்சு விட்ருக்கோம். நம்ம இப்போ ரீசெண்டாக நம்ம இங்கே அமுச்சு விட்டோம். இப்போ ரீசெண்டாக 3 days ட்ரெயினில் ட்ராவல் ஆச்சு. அமிர்த்சர் அங்கே போச்சு. ஒன்றும் பிரச்சனை நல்லா இருக்குது. 2 சில்கி போலீஸ் கேப் கொடுத்தோம். நல்லா 3 நாள் ட்ராவல் பண்ணி ட்ரெயினில் போச்சு. அது நல்லா இருந்துச்சு. அந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட்டேஷன் நம்ம எல்லா ஊருக்கும் பண்ணுறோம். மோஸ்ட்டாக நம்ம அவுட் ஆஃப் சென்னை பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் தான் ட்ராவல் பண்ணுறோம். ஒரு பஸ்ஸில் கொடுத்து விட்ருவோம். டிரைவர் கொண்டு வந்து சேஃபாக கொடுத்துருவோம். என்னோடய மொபைல் நம்பர் பார்த்தீங்கன்னா 9841101258. இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லேயும் என் மொபைல் நம்பர் இருக்கும். உங்களுக்கு என்ன பேர்டு ஃபேன்சியில் பார்த்தீங்கன்னா எல்லா டைப் ஆஃப் பேர்டும் நம்மக்கிட்ட இருக்குது. எல்லா வெரைட்டிஸான பேர்டும் நம்ம ஆல் ஓவர் இந்தியா ட்ரான்ஸ்போர்ட் பண்ணுறோம். சிக்ஸ்லேருந்து எப்படி பார்த்தீங்கன்னா 2.5 monthsலேருந்து நம்ம அதுலேருந்து தான் நான் அப்ரிஷியேட் பண்ணுவேன். நான் ஃபுல் வேக்சினேட்டடு அதுலேருந்து இது பண்ணோம். நீங்களே ஃபுல்லாக வேக்சின் பண்ணி தடுப்பூசிலாம் போட்டு தான் கொடுப்போம். இப்போ சென்னைக்குள்ளே வேணும் அப்படின்னா நம்ம டே ஓல்டு வேணால் கூட கொடுக்கலாம். ஏன்னா பக்கத்தில் எதனா அவங்க எடுத்துகிட்டு போகிறதுக்கு வசதியாக இருக்கும். எதாவது டவுட்னா கூட நம்மகிட்ட கேட்டுக்கலாம். மட்டும் 2 months பண்ணால் சேஃபாக இருக்கும். அவங்களுக்கு சேஃபாக இருக்கும். அதுதான் நம்மளுக்கு பேர்டு எதுவும் ஆடக்கூடாது. அதான் நம்மளுக்கும் இது, வேறு ஒன்றும் இல்லை. ஓகே, இந்த வீடியோ எல்லோரும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. ஆக்சுவலாக தேங்க்ஸு. அப்புறம் அந்த ஃபேன்சி பேர்டு யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக பண்ணிவிடுங்க. தேங்க்யூ.